ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். நான் உங்கள் அபர்ணா. குழந்தைகளுக்கு இம்யூனிட்டி பவர் அதிகரிக்க வறண்ட இருமல், சளி தொல்லை இவற்றிலேருந்து எல்லாத்துக்கும் விடுபட இந்த கஷாயம் ரொம்பவே யூஸாக இருக்கும். இந்த கஷாயத்தை செய்கிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் நோட்டிஃபிகேஷனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக சென்ட் ஆகும். கஷாயம் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு கடுக்காய், மாசிக்காய், ஒரு பல் பூண்டு, 4 மிளகு, சுக்கு, அதாவது இஞ்சியிலேருந்து வர்றதுதான் சுக்கு, வரன்னு இருக்கும் பார்க்குறதுக்கு. நெக்ஸ்ட்டு சித்தரத்தை. இது பார்க்குறதுக்கு ஒரு மரத்தோட தண்டு மாதிரி இருக்கும். ஒரு மண் விளக்கில் விளக்கெண்ணெய் ஊற்றி வச்சுக்கோங்க. இதில் நல்லெண்ணெய், தேங்காய் வேறு எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. இந்த பொருளெல்லாம் தேய்க்கிறதுக்கு ஒரு சின்ன கல் போதும். இந்த பொருள் எல்லாத்தையுமே சுட்டு எடுத்து வச்சுக்கிறணும். ஃபஸ்ட்டு சுக்குவை எடுத்து வச்சுக்கலாம். சுக்கோட மருந்துகள் ஏராளம் சொல்லலாம். மருத்துவ பயன்கள் சுக்குக்கு மிஞ்சிய மருந்தில்லைன்னு சித்தர்கள் சொல்லுவாங்க. அது எந்தளவுக்கு உண்மைனா இதை பயன்படுத்தும் போது நம்மளோட பெனிஃபிட் நமக்கு நல்லாவே தனியாக தெரியும். அதற்கு செரிமானம் குறைவு, வாயு, பசிமை எல்லாத்துக்குமே இது யூஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு சித்திரத்தை நுரையீரலில் இருக்கிற அந்த சளி எல்லாத்தையும் வெளியெடுத்துரும். அப்புறம் நைட் டைமில் குழந்தைங்க வறண்டு இருமலாக இருந்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இதில் ஒரு பொடி செஞ்சு ஒரு ஸ்பூன் தேனில் கலந்து கொடுத்தோன்னா ½ அன் ஹவரில் அந்த வறண்ட இருமல் எல்லாமே சரியாயிடும். அந்த அளவுக்கு சக்தி இந்த சித்திரத்தைக்கு இருக்குது. நெக்ஸ்ட்டு பூண்டு நம்ம அப்படியே இடிச்சும் கொடுக்கலாம், இல்லைன்னா சுட்டெடுத்தும் கொடுக்கலாம். பூண்டில் நோய் எதிர்ப்பு சக்தி திறன் ரொம்ப அதிகமாகவே இருக்குதுன்னு சொல்லலாம். இதில் சல்ஃபருங்கிற ஒரு பொருள் இருக்குது. இது இருதயத்தில் அடைப்பை நீக்கி சரி செய்யும். அடுத்து இருதயத்தில் ஆக்டின் சப்ளையை சீரான நிலைக்கு கொண்டு வரணும்னு சொல்லலாம். அதுக்கு செரிமான பிரச்சனைக்கு ஒரு நல்ல சொல்யூஷனாக இருக்கும். கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க டெய்லி ஒரு பூண்டு எடுத்துக்கிட்டு அவங்களோட உடலுக்கு ஒரு நல்ல பெனிஃபிட்டை கொடுக்கும். அடுத்து மாசிக்காய் துவர்ப்பு தன்மை உடையது. நமது உடலில் வாதமோ பித்தமோ அதிகமானாலோ இல்லை குறைஞ்சாலோ கண்டிப்பாக ஒரு பெரிய ப்ராப்ளத்தில் கொண்டு போய் முடியும். அது சரி செய்கிற திறமை இந்த மாசிக்காவுக்கு நிறையவே இருக்குது. இதை வெறும் பொடியாக கூட நம்ம வாயில் வைக்க முடியாது. மற்ற பொருளோட சேர்த்து நம்ம இதை தேனில் ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இந்த பொருள் எல்லாமே நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இப்போ இருக்கிற டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்கும், பொருளாகவும் கிடைக்கும். இது பொடி பண்ணியும் அவங்க விற்கிறாங்க. இது கையை சுட்டும்போது தள்ளி வச்சு சுட்டுக்கோங்க. அடுத்து கடுக்காய் வாய்ப்பு மற்றும் திறன் நிறையவே இருக்குன்னு சொல்லலாம். பல்பொருள் எல்லாத்துக்குமே இந்த கடுக்காய் யூஸ் பண்ணுறாங்க. குழந்தைங்களுக்கு வயத்தில் பூச்சிகள் இருந்துச்சுன்னா அவங்களால சரியாக சாப்பிட முடியாது. 2 வயசு இருக்கிற குழந்தைங்களுக்கு சொல்லவும் தெரியாது. அவங்க ஏன் அழுகுறாங்கன்னு சொல்ல தெரியாது. அந்த சமயத்தில் நம்ம இந்த பொடியை யூஸ் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கலாம். வயத்தில் இருக்கிற பூச்சிகள் எல்லாமே வெளியேறிடும். இரத்த ஓட்டத்தையும் சரியான நிலைக்கு கொண்டு வரும். ஒரு கல்லில் தண்ணி விட்டு பரப்பி இந்த பொருள் எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். தண்ணி இல்லாமல் அதை தேய்க்க முடியாது. இல்லைன்னா அந்த கறி மட்டும்தான் இருக்கும். தண்ணி விட்டு தான் நம்ம இதில் தேய்க்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த பொருள் எல்லாத்தையும் டைரெக்டாக கல்லில் தேய்க்கக்கூடாது. விளக்கெண்ணெயில் கண்டிப்பாக சூடு பண்ணி மட்டும்தான் தேய்க்கணும். பெரியவங்களுக்கு கூட ஒத்துக்கும், கண்டிப்பாக சின்ன குழந்தைங்களுக்கு ஒத்துக்காது. அவங்களுக்கு டைஜஸ்ட் ப்ராப்ளம் வந்துடும். அதனால் ஒவ்வொன்றையும் சுட்டு நம்ம இதில் தேய்க்க போகிறோம். இது 1 மாத குழந்தைக்குன்னா 1 டைம் தேய்க்கணும். 2 மாத குழந்தைக்குன்னா இந்த 2 டைம் அந்த மாதிரி தான் தேய்க்கணும். பெரியவங்களுக்குன்னா ப்ராப்ளம் இல்லை. இது 3 வயசு குழந்தைங்க எல்லாருக்குமே அந்த கறி துண்டு போகிற அளவுக்குமே நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். நமக்கு பார்த்தாலே தெரியும், அந்த தரை மட்டும்தான் தெரியும். மாசிக்காய், கடுக்காய் எல்லாமே அந்த கறி போன அந்த தரை இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு 4 மிளகு எடுத்து இந்த உரலில் எடுத்து தட்டிக்கலாம். 10 மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலையும் சாப்பிட்லான்னு சொல்லுவாங்க. அது ஒரு பழமொழி இருக்குது. எனக்கு ஒரு ஃப்ளோவாக சொல்ல தெரியல. பகைவன் வீட்டில் விஷத்தை கொடுத்த சாப்பாடே இருந்தாலும் மிளகு இருந்தால் பழச்சிக்கலாம்னு சொல்கிறது தான் அதோட பழமொழி. தேய்ச்சி அரைச்சி எல்லாத்தையும் வலித்து இந்த டம்ளருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். கொஞ்சமாக தான் இருக்கும், ஸோ எதுவுமே வேஸ்ட் பண்ணக்கூடாது. ரிமைனிங் இருக்கிறத நம்ம தண்ணி விட்டு அரைச்சி தேய்ச்சி எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் விட்டு அதில் நல்லா தேய்ச்சி ரிமைனிங் இருக்கிறது எல்லாமே நம்ம வளைச்சி எடுத்து டம்ளருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
தேய்ச்ச மருந்து எல்லாத்தையுமே டம்ளரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கலக்கிக்கலாம். பார்க்குறதுக்கு நல்லா கருப்பாக இருக்கும். இது யாரெல்லாம் யூஸ் பண்ணலான்னா, பிறந்த 30 நாள் குழந்தையிலேருந்து 60 வயசு பெரியவங்க வரைக்கும் இந்த கஷாயத்தை யூஸ் பண்ணலாம். ஆனால் 5 வயசு வரைக்குமே இந்த பொருள் எல்லாத்தையுமே சுட்டு தான் நம்ம வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். 5 வயசு மேலே இருக்கிறவங்களுக்கு நம்ம இது பொடி பண்ணி ஒரு ஸ்பூனில் எடுத்து கொடுக்கலாம். அடுத்து எங்கிட்ட கட்டி பெருங்காயம் இல்லைன்னா அதையும் சேர்த்து தேய்ச்சி அரைச்சி கொடுத்துடலாம். எங்கிட்ட அது இல்லாதனால ஒரு பிஞ்ச் பொடி பவுடர் கட்டி பொடி மட்டும் பெருங்காய பொடி மட்டும் நான் இதில் சேர்த்து கலக்கிக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா கலக்கிக்கோங்க. கொஞ்சோண்டு தண்ணியை விட்டு சேர்த்துக்குவாங்க. ஒரு ஸ்பூன் அளவு தண்ணி சேர்த்தா போதும். அதையும் சேர்த்து நாம் கலக்கிக்கலாம். இந்த கஷாயத்தை குழந்தைங்களுக்கு எப்போல்லாம் நம்ம தலை குளிக்க வைக்கிறோமோ அப்போல்லாம் இது கொடுக்கலாம். உரலில் இடித்து வச்ச பூண்டையும் மிளகையும் சேர்த்து இந்த கஷாயத்தோடு சேர்ந்து கலக்கிக்கலாம். எனக்கு இந்த கஷாயத்தை நான் கொடுக்குறேன். இவன் பிறந்த 30ஆம் நாள்லேருந்து இப்போ வரைக்கும் இந்த கஷாயத்தை கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஐயா இந்த கஷாயத்தை குடித்ததும் வாய் கொஞ்சம் கோணலாக போகும் அவருக்கு. ஆனால் எந்த மறுப்பும் சொல்ல மாட்டார், எல்லாத்தையும் குடிச்சிடுவார். ஏன்னா அது அவனுக்கு பழகிடுச்சு. அவனோட ஹெல்த்தும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. பிறந்த குழந்தைக்கு எப்படி கொடுக்கணும், ஒரு 5 ட்ராப்ஸ் மட்டும் அவங்க தாய்ப்பாலில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கணுங்க. அது ஒரு 7 மாதம் வரைக்கும் அந்த மாதிரி கொடுக்கலாம். அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் 2 ஸ்பூன் இந்த மாதிரி 1/4 டம்ளர் அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு மந்த்லி 1 டைம் 2 டைம் சளி காய்ச்சல் வந்துட்டு தாங்க இருக்கும். அந்த காய்ச்சலையும் சளியையும் வெளியேற்றுறதுக்கு தான் இந்த கஷாயம் பயன்படும். அதுவும் இல்லாமல் அவங்களோட உடம்பு நல்லா வந்து தாங்குகிற சக்தி வேணும். இதில் நல்லாவே ஒரு இம்யூனிட்டி பவர் இதில் இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.